ஒரு ஈவி வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்விரான்மெண்டல் காஷியஸாக தான் திங்க் பண்ணுவாங்க. அதில் அவங்க திங்க் பண்ணக்கூடியதில் ஒரு கன்சர்ன் பார்த்தோன்னா ரேஞ்ச். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஈவியும் அந்த ப்ராமிஸ் பண்ணக்கூடிய ரேஞ்சை வந்து ரியல் ரோட் கண்டிஷன்ஸில் கொடுக்குறதில்ல. இப்போ பார்த்தோன்னா ஒரு மேனுஃபேக்சரர் அவங்களோட அப்டேட்டட் வெர்ஷனில் 461 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ப்ராடக்ட் பார்த்தோன்னா எம்ஜியோட ZS EV. இன்றைக்கி நம்ம கூட 2022 MG ZS EV இருக்குது. அதோட ரியல் ரோடு ரேஞ்ச் என்னது, அந்த காரை பற்றின ஃபீட்பேக்ஸை நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோ கொடுப்போம். நம்ம எம்ஜி அஸ் அ பிராண்டு பார்த்தோன்னா ரீசெண்ட் இயர்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பெஞ்ச் மார்க் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபியூச்சர்ஸ் பார்த்தோன்னா ஹெக்டாரில் வந்து பெஞ்ச் மார்க் பண்ணிச்சு. நம்ம கூட ஹெக்டாருக்கு முன்னாடி ஹெக்டாருக்கு பின்னாடி நான் அதை பிரிச்சிருப்போம். அடாஸ் ஃபியூச்சர் பார்த்தோன்னா கிளாஸ்டரில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இதோட சேமான அந்த ஆஸ்டர்லையும் அடாஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த பர்டிகுலர் ZS EVயில் பார்த்தோன்னா ரியர் டிரைவ் அசிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீச்சரை வந்து இதில் வந்து இன்னோவேட்டிவ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக நம்மளோட டிரைவிங்கில் வந்து நம்மளை அசிஸ்ட் பண்ணும். ஏன்னா நம்மளோட டிரைவிங்கில் நம்ம ரியர் கேமரா அதே மாதிரி வந்து ரியர் சென்சர்ஸை மட்டும் டிபெண்ட் பண்ணுவோம். அதை தாண்டி வரக்கூடிய பிளைண்ட் ஸ்பாட்டை டிடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த இது யூஸ் ஆகும். கூட லேன் வாட்ச் அசிஸ்ட் இருக்கும். நம்ம லேன் சேஞ்ச் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக அதை நம்ம அலர்ட் பண்ணுறதுக்கான ஒரு டிவைஸ் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. மூணாவது ஆட் பண்ணியிருக்கிறத பார்த்தோன்னா ரியர் கிராஸ் டிராஃபிக் அலர்ட்னு சொல்லக்கூடிய, நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணும்போது கிராஸாக வரக்கூடிய வெஹிக்கிள் லெஃப்ட்லேருந்து ரைட்லேருந்து ஏதாவது வெஹிக்கிள் வந்ததுன்னா அது நம்மளோட பிளைண்ட் ஸ்பாட்டில் நிற்கிதுன்னா அதை கண்டிப்பாக நமக்கு நோட்டிஃபை பண்ணுவாங்க. அக்வஸ்டிக் அண்ட் டிஸ்பிளேல தெரிகிறது மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது நல்ல ஒரு விஷயம். இந்த ZS EVயோட பிளாட்ஃபார்ம் பார்த்தோன்னா ZSன்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மில் பில்டு பண்ணியிருப்பாங்க. இந்த காரோட எக்ஸ்டீரியர் சில்லோட் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம ரீசெண்ட்லி ரிவ்யூ பண்ண அந்த MG ஆஸ்டருக்கு ஈக்குவலண்டான பாடி ஷேப் எல்லாமே சிமிலர் தான். அதில் என்ஜினுக்கு பதிலாக இதில் பேட்டரி இருக்கும். அது டிஃப்ரெண்டான டிசைன் தீம் கொடுத்துருப்பாங்க. இதோட கர்வ் வெயிட் பார்த்தோன்னா 1600 கிலோ ரேஞ்சில் இருக்கும். இதோட பில்டு வந்து மோனோகாக் பில்டில் இருக்கும். அல்ட்ரா ஹை டென்சைல் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சேஃப்டி பார்த்தோன்னா பேட்டரிக்கான எல்லா சேஃப்டி நார்ம்ஸும் அவங்க கீப் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் சேஃப்டி நார்ம்ஸ். கூட பார்த்தோன்னா கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் குளோபல் என்கேப்பில் ஆகட்டும் ஏசியான் என்கேப்பில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. நம்ம இந்த காரில் இருக்கக்கூடிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ், எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ், கூட வந்து கன்வீனியன்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம ஸ்லைடில் பார்ப்போம். எக்ஸ்டீரியர் டிசைன் பார்த்தோன்னா MG வந்து இந்த டிசைன் வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் சொல்கிறாங்க. ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் நம்ம பார்த்தோம்னாலே இந்த போர்ஷனில் தான் தெரியுது. யூஷுவலான காரில் ஒரு கிரில் இருக்கிற மாதிரி ஒரு கிரில் மாதிரி ஒரு பேட்டர்னே இல்லை. இந்த பம்பர் போர்ஷன் தான் ஒரே பீஸாக இருக்குது. இதில் கொஞ்சம் டிசைன் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த சார்ஜிங்க்கான அந்த சாக்கெட் இருக்கக்கூடிய ஏரியா நம்மளோட பாயிண்டில் நம்ம என்ன சொல்கிறோம்னா இதே டிசைன் இதில் கூட டம்மியாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு கேரக்டர் ஆட் பண்ணியிருக்கோம். கூட இதில் ஒரு ஏர் டேம் வருது. லோவர் போர்ஷனில் ஒரு பெரிய ஏர் டேம். இதில் கொஞ்சம் க்ரோம் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஏர் வென்ஸ் வருது. கூட இதில் அந்த சென்சார் வந்து இதில் வருது. அந்த சென்சார் வந்து நம்மளோட பிளைண்ட் ஸ்பாட் டிடெக்ஷனுக்கெல்லாம் கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். ஃப்ரெண்டு பார்த்தோன்னா ஒரு ஸ்லோப்பிங்கான ஒரு ஃப்ரெண்ட் தான். ஹாக்கை ஃபுல் LED ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்லாம்ப்ஸ் வந்து நல்ல ஒரு கேரக்டரை வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணுது. கீழே இருக்கக்கூடிய குரோமும் நல்ல கேரக்டரை கொடுக்குது. அந்த குரோமுக்கு கீழே வந்து ஒரு பிளாக் கிளாடிங் அப்படி வீலை சுற்றி ரன் ஆகுறது. ஒரு SUV ஒரு கிராஸ் ஓவரோட ஷேப் கொடுக்குது. ஒரு நல்ல கேரக்டர் லைன் பார்த்தோன்னா இதில் இருந்து இப்படியே ரன் ஆகி இந்த போர்ஷன் ஒரு ஹாஞ்ச் மாதிரி ரைஸ் ஆகி போகுது. அந்த வெதர் ஸ்ட்ரிப்லேயும் ஒரு க்ரோம் டீட்டெயிலிங் இருக்குது. சில்வர் ஃபினிஷில் வந்து ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இதில் ஒரு சின்ன கிங்க் இருக்குது. இதில் ஒரு க்ரோம் டீட்டெயிலிங், கீழேயும் பிளாஸ்டிக் கிளாடிங். பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஒரு அப்டேட் பார்த்தோன்னா இந்த டாம் ஹாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு டிசைன் தீமில் அலாய் வீல்ஸ் வந்திருக்கு. 17 இன்ச் அலாய் வீல்ஸ் வருது. ரூஃபில் பார்த்தோன்னா ஒரு பெரிய பேனராமிக் ஸ்கை ரூஃப் வருது. ஒரு ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. ரியர்லையும் ஃபுல் LED ஹெட்லாம்ப்ஸ் வருது. இந்த போர்ஷன் நல்ல டிசைன் டீட்டெயிலிங்கோடு வருது. இந்த ZSன்னு சொல்லக்கூடிய அந்த பேட்ஜிங், வாஷர் வைப்பர், நம்ம பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா அந்த லோகோவை தான் யூஸ் பண்ணணும். க்ரீன் கலர் பிளேட்டு பார்த்தோன்னா ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நமக்கு அதை ப்ராமிசிங்காக சொல்லுது. இந்த போர்ஷன்லேயும் பியானோ பிளாக் ப்ளஸ் ஃப்ரண்டில் பார்த்தா அதே டிசைன் தீமில் வந்து க்ரோம் டீட்டெயிலிங் ப்ளஸ் பிளாக் பார்த்தோன்னா நல்லா இருக்குது. ஒரு கேரக்டர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த போர்ஷனில் இந்த டிசைன் தீம் கொடுத்துருக்கோம். ஓவராலாக பார்த்தோன்னா அந்த ஆஸ்டருக்கு ஈக்குவலண்டான ஷேப்பில் இருந்தால் கூட இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. மாடர்னாக சூப்பராக இருக்குது. நம்ம ZS EVயோட இன்டீரியரில் வந்தாலே ஒரு பிளாக் தீமில் ஒரு ஸ்போர்ட்டினஸோட சென்சார் ஸ்பேஸோட சேர்த்து வந்து ஒரு ப்ரீமியம்னஸ் நமக்கு கண்டிப்பாக தெரியுது. இந்த போர்ஷனில் பார்த்தோன்னா ஒரு லெதர் மெட்டீரியல், அதில் ஒரு கார்பன் ஃபைபர் லைக் மெட்டீரியல் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கூட ஒரு ஸ்டிச்சிங் இருக்குது. அந்த கான்ட்ராஸ்ட் ஸ்டிச்சிங் அந்த கேபினை இன்னும் ஸ்போர்ட்டி ஆகுது. அப்பர் போர்ஷனில் பார்த்தோம்னாலும் டேஷ்போர்டில் இது ஒரு லெதர் லைக் பிளாஸ்டிக் மெட்டீரியல், அதுலேயே அந்த ஸ்டிச் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த AC வென்ஸ் பார்த்தோன்னா ஒரு பிரஷ்ட் அலுமினியம் சுற்றி ஒரு டர்பைன் மாதிரி ஒரு டிசைனில் வருது. இதில் வந்து ஒரு சாட்டின் குரோம் டிசைனிங், பிரஷ்ட் அலுமினியம்,
ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஸ்போர்ட்டியான காருக்குள்ளே நம்ம இருக்கிற ஒரு ஃபீலில் வந்து கண்டிப்பாக எம்ஜி இதில் கொடுத்துருக்குற நல்ல விஷயம். சென்ட்ரல் கன்சோல் பார்த்தோம்னா ஒரு டேப் லைக் இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டம், அது கரெக்டான ஒரு பொசிஷனில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏசி வென்ஸ் மேலே இருக்கிறது கண்டிப்பாக நல்லது தான். கூட கீழே வந்து நிறைய டாகிள் சுவிச்சஸ் இதோட கண்ட்ரோல்ஸு கொடுத்துருக்காங்க. இதில் 2 வந்து ஆமை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ஷன்லையும் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க, ஒரு கேப் இருக்குது. உள்ளே வந்து ஒரு மொபைலுக்கான ஒரு சார்ஜிங் பேட் இருக்குது, அதுக்கான கனெக்டிவிட்டிஸ், ஒயர்டுக்கான கனெக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்குது. இந்த பட்டன்ஸ் பார்த்தோன்னா ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். நம்மளோட டிரைவ் மோட் செலெக்ஷன் ப்ளஸ் கைனட்டிக் எனர்ஜி ரெக்கவரி, அந்த ரீஜென்ரேஷன் சிஸ்டம், அப்புறம் பேட்டரிக்கான இன்ஃபர்மேஷன், ப்ளஸ் வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு கியர் ஸ்டிக் இல்லாதனால எல்லாமே டிரைவ் பை ஒயர் டெக்னாலஜி தான். அதில் வந்து ரிவர்ஸ் நியூட்ரல் டிரைவுக்கான ரோட்டரி நாப், இதில் பார்க் பிரேக் ப்ளஸ் அந்த ஆட்டோ ஹோல்டு பிரேக்கான ஃபங்க்ஷன். இதுலேயும் வந்து அந்த உள்ள 2 பாட்டில் ஹோல்டர்ஸ் ப்ளஸ் ஒரு டேம்போர் டோர் கொடுத்துருக்காங்க. ஆம்ரெஸ்ட் நல்ல ஒரு ப்ராமினன்டான ஆம்ரெஸ்ட், ஆனால் மூவபிள் இல்லாத ஒரு குறை தான். டீப்பான ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, ஃபெல்ட் லைனிங் இல்லை. அந்த யூட்டிலிட்டியை கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த ஸ்பேஸை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த புது மாடலில் இருக்கக்கூடிய ஒரு அப்டேட் பார்த்தோன்னாலே 10.1 இன்ச் இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டம் தான். டே டைம் விசிபிலிட்டி நல்லா இருக்குது. இந்த காரோட டச் சென்சிட்டிவிட்டி கூட நல்லா இருக்குது. இந்த காரோட கண்ட்ரோலுக்கான எல்லா விஷயங்களுமே இதில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம வெஹிக்கிளுக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே தான் பண்ணி பார்க்கணும். கூட இதில் வந்து ஒரு இன்டர்நெட் எஸ்யூவின்னு இவங்க ஹைலைட் பண்ணுறதுனால அந்த ஐஸ்மார்ட் கனெக்டிவிட்டி எல்லாமே இந்த இன்ஃபர்டெயின்மெண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் உள்ளது நம்ம ஸ்லைடில் பார்க்கலாம். கூட ஆடியோ வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான எலக்ட்ரிக் எஸ்யூவோட ஒரு கான்செப்டே நம்மளை கம்ஃபர்ட்டாக உள்ளே வச்சுருக்கிறது. அந்த கம்ஃபர்ட்டில் ஒரு ப்ரைமரியான ஒரு விஷயம் வந்து சீட்ஸ். இந்த சீட்ஸ் பார்த்தோன்னா ஸ்போர்ட்டியாக இருந்ததை தவிர நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த போர்ஷனில் அண்டர் தை சப்போர்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல சைட் போல்ஸ்ட்ரிங் இருக்குது. இந்த ஸ்டிச்சிங் எல்லாம் பார்க்குறது சூப்பராக இருக்குது. இந்த சைட்லேயே நல்ல சைட் போல்ஸ்ட்ரிங் இருக்குது. எலக்ட்ரிக் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்கிறது. ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிரைவிங் பொசிஷன் வர்றதுக்கு நல்லா இருக்குது. குஷனிங் நல்லா இருக்குது. ஒரே ஒரு குறை என்னன்னா வெண்டிலேட்டட் சீட் இல்லாத ஒரு குறை தான். ஆனால் கண்டிப்பாக வெண்டிலேட்டட் சீட் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ப்ரீமியம்னஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி அந்த ஸ்போர்ட்டினஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கரெக்டான பெர்ஃபெக்ட் சைஸான ஒரு ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. லெதர் ராப்டாக இருக்குது. இதில் வந்து பெர்ஃபரேஷன்ஸ் வருது. ஒரு ஃப்ளாட் பாட்டம் கொடுத்துருக்காங்க. டெலிஃபோனி அண்ட் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் மேலே வருது. க்ரூஸ் கண்ட்ரோலுக்கு வந்து ஒரு ஸ்டாக் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த காரில் பார்த்தோன்னா இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தோன்னா லெஃப்ட் சைட் ஸ்டாக்கில் வரும், ரைட் சைடில் வராது. அந்த ஒரு சைனீஸ் அண்ட் யூஎஸ் கான்செப்டில் இருக்கும். டில்ட் மட்டும்தான் இருக்குது, டெலஸ்கோபிக் கொடுக்கல. ஆனால் பெர்ஃபெக்டான டிரைவிங் பொசிஷனுக்கு வரதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டீரிங். இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் பார்ப்போம். ஒரு ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலில் நடுவில் பார்த்தோன்னா ஒரு 7 இன்ச்சில் வந்து எல்சிடி ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நம்ம அதில் பார்க்கலாம். பேட்டரி சார்ஜிங் ஆகட்டும், கர்ஸ் ஆகட்டும், ஸ்பீட் ஆகட்டும், மோட்டரோட கண்ட்ரோல் ஆகட்டும், எல்லாமே தெரியும். நல்ல லெஜிபிளாக நல்ல வியூவிங் ஆங்கிள் இருக்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் கொடுத்துருக்காங்க. இந்த காரில் பார்த்தோன்னா PM 2.5 சொல்லக்கூடிய ஒரு ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அது பர்டிகுலர் மேட்டர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸை வந்து 30க்கு கீழே வந்து, அதாவது 30 வேல்யூக்கு கீழே வந்து ஒரு 5 மினிட்டில் கேபினில் நம்ம அதை ஆன் பண்ணோடனே வரும்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல விஷயம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பையர்ஸோட ஒரு டெசிஷன் மேக்கிங்லேயே சன்ரூஃப் பற்றி ஒரு பாட்காஸ்ட் ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஆக்சுவலி இதில் பார்த்தோன்னா ஒரு பேனராமிக் சன்ரூஃப் இருக்குது. ஒரு பெரிய ஒரு ஸ்கையை பார்க்குற ஒரு ஏரியா, நல்ல லைட்டப்பான ஒரு கண்டிஷனை கொடுக்குது. இன்ஃபேக்ட் இதில் இன்னுமே நம்ம பார்த்தோம்னா அது ரோலர் டைப்பில் வந்து அந்த சன் பிளைண்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் 1% ஆஃப் ஹீட் வந்து உள்ளே வருது, ஒரு நெகட்டிவ். ஆனால் ஓவராலாக சூப்பராக இருக்குது. கூட இந்த போர்ஷனில் வந்து இந்த ப்ரீமியமான ஒரு ரூஃப் லைனர் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ஷனில் பார்த்தோன்னா ஏர்கிராஃப்ட்ஸில் நம்ம பார்க்குறது மாதிரியே வந்தது பேசஞ்சர் ஏர் பேக் ஆஃப் ஆன் அந்த சிம்பிள் இருக்குது, நல்ல ப்ரீமியம். நம்ம ரியர் சீட்டுக்கான இன்க்ரஸ் பற்றி பார்க்கலாம். டோர் பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வைடாக ஓப்பன் ஆகுது. ஆக்சுவலி பேட்ரி பேக் இந்த போர்ஷனில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் ரெய்ஸ்டு ஹைட்டு தான். நம்ம ஆனால் கூட கொஞ்சம் ஈஸியாக உள்ளே போகலாம். ஆஸ்டரை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட கால் கொஞ்சம் ஹையில் தான் இருக்குது. சீட்ஸை பற்றின ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். இப்போ ரியர் சீட் கம்ஃபர்ட் பார்க்கலாம். ஆக்சுவலி இது ஆஸ்டரோட சேம் கார்னால சீட் வந்து அண்டர் தை சப்போர்ட் ஓகே தான். சீட்டில் வந்து ஒரு ஸ்கூப்பிங் இருக்குது. நம்மளை நல்ல கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கிற ஒரு சீட், நல்ல குஷனிங். இந்த இடத்துலையும் கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஆல் பிளாக் ஆனதுக்கப்புறம் கூட மேலே வந்து பேனராமிக் ஒரு பெரிய ஸ்கை ரூஃப் இருக்கிறதுனால ஒரு வெளிச்சம், ஒரு சென்ஸ் ஆஃப் வெளிச்சம் கண்டிப்பாக இருக்குது. ரைட் குவாலிட்டி பார்த்தோன்னா இந்த பிட்டர் பேட்டர் அண்டுலேஷன்ஸ் எதுவுமே பேக்கில் வந்து நமக்கு பெருசாக தெரியல. ஏன்னா திருப்பி நான் அதை தான் சொல்கிறேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு பேலன்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட் அண்ட் ரைடு அண்ட் ஹேண்ட்லிங்கை பேஸ் பண்ணதுனால கம்ஃபர்ட்டை எங்கேயுமே அவங்க குறை வைக்கல. 3 பேருக்கான ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பாக பெருசாக இல்லை, 2 பேருக்கான ஸ்பேஸ் தான். நடுவில் பார்த்தோம்னா இது வந்து இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது, அது கொஞ்சம் கம்மியான இடம் தான். ஆனால் அவங்க வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு ஏற்ற மாதிரி வந்து
சின்ன ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆம்ரெஸ்ட் ஒரு நல்ல விஷயம். ரியர் ஏசி வென் இருக்குது, சி டைப் சார்ஜர், யூஎஸ்பி சார்ஜர் எல்லாமே இருக்குது. சீட்டில் பாக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து யூஸபிளான விஷயங்களா. மெயினான விஷயமே இந்த காரோட இன்டீரியர் வந்து நல்ல ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. அந்த லெதர் மெட்டீரியல் பார்த்தோன்னா இதுலலாம் ஒரு கார்பன் ஃபைபர் மாதிரி ஒரு டிசைன், இந்த ஸ்டிச்சிங், அந்த அந்த லெதரோட ஃபீல் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த போர்ஷனில் ஒரு குவார்ட்டர் கிளாஸ் ப்ளஸ் இது வந்து பொதுவான இந்த மாதிரி ரைஸான கார்ஸ் வந்து எனக்கு பிடிக்காது. ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா இந்த ரைஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட அது வந்து ரொம்ப ரைஸ் ஆகலாம். நம்ம ஒரு இயர் லெவலுக்கு வராமல் இந்த போர்ஷனில் இருக்கிறதுனால ஓகே தான் இருக்குது. நோஸ் டைவ்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியுது. டேனி வந்து ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்காரு. டேனி பிரேக் பண்ணும்போது சடனாக பிரேக் பண்ணால் கண்டிப்பாக நோஸ் டைவ்ஸ் தெரியுது. ஆனால் அவர் ரொம்ப அமைதியான கேபின். டிரைவிங் சீட்டில் இருக்கும்போது அப்படி தான். உள்ளே வந்து என்விஹெச் ஆஸ் அ பேக்கேஜ் வந்து இந்த ரப்பர் சீலிங் ப்ளஸ் ஃப்ளோரில் பேட்ரி ஏர் இருக்கிறதுனால அந்த பேக்கிங் வந்து சூப்பராக இருக்கிறதுனால எந்த நாய்ஸுமே இல்லை. கம்ஃபர்டபுளான ஒரு ஜேர்னி இருக்குது. ஒரு பாயிண்ட் கூட நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த பேனரோமிக் கிளாஸ் ரூஃப் இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால இது ஒரு பேடாக இல்லாமல் இது வந்து ஒரு ரோலரான ஒரு கிளாத் மெட்டீரியலை தான் இதுக்குள்ளே ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே வரும்போது மழை தாண்டி இப்போ வெயில் லைட்டாக அடிக்குது. அந்த ஹீட் வந்து கண்டிப்பாக நமக்கு தெரியுது. இது இதோட ஒரு நெகட்டிவான விஷயம். ஏன்னா இது வந்து ஒரு திக்கான ஒரு பேடட் மெட்டீரியலாக இருந்தால் இவ்வளோ ஹீட் உள்ள தெரியாது. ஹீட் தெரிகிற ஒரு விஷயம். ஆனால் அது வந்து ரொம்ப நெகட்டிவாக போகாத காரணமே ஏசியோட த்ரோ தான். இங்கேயும் வெண்ட் இருக்குது. அந்த ஏசியும் நல்லா எஃபிஷியண்டாக இருக்குது. ஒரு ஈவியில் ஏசி பவர்ஃபுல்லாக இருந்தால் ரேஞ்ச் கம்மியாகுமான்னு உள்ள பாயிண்டில் வந்து ஈவி வந்து ஒரு 15% வரைக்கும் தான் அதோட பேட்டரியோட சார்ஜை ஏசி கன்சியூம் பண்ண. அதுக்கான டெக்னாலஜி எல்லாமே இதில் பண்ணியிருக்காங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. எக்ரெஸ் பார்த்தோம்னால ஈஸியாக வரலாம், எந்த கஷ்டமுமே கிடையாது. இந்த பர்டிகுலர் அப்டேட்டட் மாடலில் பார்த்தோம்னா 50.3 kWh வந்து அந்த பேட்டரி பேக் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. மோட்டர் பார்த்தோம்னா ஒரு பெர்மனன்ட் மேக்னட் சிங்க்ரனஸ் மோட்டர் கொடுத்துருக்காங்க. 178 PS பவரும் 280 Nm டார்க்கும் இருக்குது. நமக்கு தெரியும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனாக இருக்கும், சிங்கிள் ஸ்பீடில் இருக்குது. அது வந்து பேட்டரியோட டார்க் இருக்கிறதுனால நமக்கு அந்த அவுட்புட் நல்ல ஃப்ளோவாக இருக்கும். நம்ம இந்த என்ஜின் பேன்னு சொல்லுவோம். நம்ம இன்றைக்கி வந்து அந்த பேட்டரியின் பதிலாக மோட்டார் பேன்னு சொல்லலாம். மோட்டார் பே பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஐசி என்ஜின் காருக்கான பேனால் ரொம்ப பெருசாக தெரியுது. இந்த பேக் எல்லாமே ரொம்ப குட்டியாக தெரியுது. அதுக்கான கூலிங்கான சர்க்யூட்ரி எல்லாமே இருக்குது. நம்ம மோட்டரை ட்ரைவ் பண்ணுறதுக்கான சர்க்யூட்ரி எல்லாமே இங்கே மேலே இருக்குது. மோட்டர் வந்து கீழே இருக்குது. இது ஃப்ரண்ட் வீல் டிரைவில் வரும். இந்த காரில் பார்த்தோன்னா வீல் பேஸ் வந்து 2581 மில்லிமீட்டரில் இருக்கும். வீல் பேஸ் இவ்வளோ லெந்தாக இருக்கிறதுனால நிறைய பேட்டரி பேக்ஸை வந்து இவங்களுக்கு வைக்க முடியும். அதில் இதோட ரேஞ்சை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். இந்த ZS EV டிரைவ் பண்ணலாம். இதுதான் அதோட கீ ஃபாப், லாக்கிங், அன்லாக்கிங் ப்ளஸ் பூட் ரிலீஸ்க்கான பட்டன் இருக்குது. புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான். பிரேக்கை நம்ம பெடல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் போடுங்க. கூட இருக்கிற எல்லாரையும் சீட் பெல்ட் போட என்கரேஜ் பண்ணுங்கள். அது நம்மளோட சேஃப்டி வந்து என்ஹான்ஸ் பண்ணுவோம். ரோட் ரேஜில் இண்டல் ஆகவே செய்யாதீங்க. யாராவது ரோட் ரேஜில் வந்தால் கூட நீங்கள் கூலாக போயிருங்க. கூட ஹை பீம்ஸ் வந்து தேவை இருந்தால் மட்டுமே யூஸ் பண்ணுங்க. நம்ம இந்த ZS EVயோட அப்டேட்டட் மாடலை ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி இதுக்கு முந்தின மாடல் நம்ம ட்ரைவ் பண்ணுறதை விடைக்கும் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவான ஒரு ட்ரைவ் வந்து இந்த இதில் கொடுக்குது. ஆனால் அவங்களோட அப்டேட்டில் வந்து மோட்டர் அன்சேஞ்சுன்னு சொன்னால் கூட பவர் ரேட்டிங்கில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. 174 PS பவர் இருக்குது. டார்க் பார்த்தோம்னா 280 Nm இருக்குது. அந்த டார்க் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதாவது நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி குவிக்காக ஒன்று அந்த கேப்பை ஃபில் பண்ணி நம்ம குவிக்காக போகணுன்னு நினைக்கிறோன்னா டார்க் வந்து அப்படி ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் டார்க் கிடைக்கிற மாதிரி ஒரு டார்க்கோட ஒரு ஃப்ளோவே இருக்குது. ஈவிஸோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா நாய்ஸ்லெஸ் ஆப்ரேஷன். நம்ம நிறைய ரிவ்யூஸில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்ம சொல்கிறது உண்டு. ஏன்னா வந்து நம்ம ஒரு கார் ஓட்டுற ஃபீலே அந்த ஒரு நாய்ஸில் கிடைக்க மாட்டேங்குது. இந்த பர்டிகுலர் மாடல் பார்த்தோன்னா நம்ம ஆஸ்டர் கூட இது வந்து மெக்கானிக்கலி சிமிலராக இருக்கிறதுனால ஆஸ்டரோட ரிவ்யூலே நம்ம சொல்லியிருந்தேன். ஆஸ்டர் வந்து ஆக்சுவலி என்னென்னா ஒரு பேலன்ஸை வந்து மீட் பண்ணோம். ஒரு ஹேண்ட்லிங் கூட ஒரு கம்ஃபர்ட். இந்த மாதிரி நம்ம சிட்டியில் வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு 4-வே ரோடாக இருந்தால் கூட கொஞ்சம் கன்ஜஸ்டடான டிராஃபிக் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம மிரர்ஸை பார்த்து கட் பண்ணி ஓட்டுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கிறது. அதில் ஸ்டியரிங் வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாதிரி இல்லாமல் ஒரு நார்மல் ஐசி என்ஜின் காருக்கான ஒரு ஸ்டியரிங் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். பிரேக்ஸ் பார்த்தோன்னா ஆக்சுவலி வந்து இப்போ நான் அந்த கைனட்டிக் எனர்ஜி ரெக்கவரி சிஸ்டமில் போட்டிருக்கிறேன். அந்த கர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது 3rd ஸ்டேஜில் இருக்கிறதுனால நான் ஆக்சிலரேட்டரில் இருந்து கால் எடுத்த உடனேயே அது வந்து பிரேக்கிங்கை தான் பண்ணுது. இப்போ நம்ம குவிக்காக ஒரு ஓவர்டேக் பண்ணணுன்னா ஆன் த கோ தான். ஜஸ்ட்டு நம்ம ஆக்சிலரேட்டரை ஃப்ளோர் பண்ணணும், நம்ம குவிக்காக வரலாம். அது வந்து ஒரு ஐசி என்ஜின் காரை விடைக்கும் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ எலக்ட்ரிக் கார்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம வந்து அந்த ரீஜென்ரேஷன் பற்றி பேசுவோம். இந்த ரீஜென்ரேஷன் ஆக்சுவலி எப்படின்னா நம்ம ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்கில் தான் அது மெயினாக ஒர்க் ஆகும். அது பேட்டரிக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு சார்ஜை கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து 3 லெவல் இருக்குது. லெவல் 1, லெவல் 2, லெவல் 3. லெவல் 1 வந்து
கொஞ்சம் கம்மியான ரீஜென்ரேஷன் இருக்குது. லெவல் 2 அதுக்கு நெக்ஸ்ட். ஆனால் நான் இப்போ லெவல் 3ல வச்சுருக்கிறேன்னா நமக்கு டிஸ்பிளேலே 3 தெரியும். இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த டாகிள் சுவிட்சில் வந்து நம்ம இது பண்ணணும். நம்ம இப்போ ஆக்சிடென்ட் இந்த கால் எடுத்தாலே அந்த ஒரு நோஸ் டைவ் கண்டிப்பாக இந்த காரில் தெரியாது. ஆனால் நோஸ் டைவுக்கு மாதிரி ஒரு பிரேக்கிங் வந்து அதில் கண்டிப்பாக காட்டும். அந்த பாயிண்டில் வந்து அந்த ரீஜென்ரேஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சிட்டி ரன்ஸில் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக என்ன கிடைக்கும்னா பேட்டரியோட சார்ஜிங் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். யூஸ்வலி ஒரு தாட் எல்லாருமே சொல்லுவாங்க, சிட்டியில் வந்து ஈவிஸ் நல்ல ரேஞ்ச் கொடுக்கும், ஹைவேஸில் நம்ம கொஞ்சம் அழுத்தி போகும்போது ரேஞ்ச் கம்மியாக இருக்குதுன்னா அது இதுதான் ரீசன். ஏன்னா ஹைவேஸில் நம்ம அப்பப்போ பிரேக் பண்ண மாட்டோம். அந்த டிஃப்ரென்ஸ் தான் இதில் மெயினான விஷயம். இந்த காரோட இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தோம்னா இந்த காரில் நம்ம உட்காந்துருக்கிற ஒரு ஹையான ஒரு டிரைவிங் ஸ்டாண்ட்ஸ், இந்த ஹை பொசிஷனில் நம்ம உட்காந்துருக்கிறது ப்ளஸ் பானட் விசிபிலிட்டி நமக்கு அதில் லெஃப்ட் சைடு வந்து நல்ல டீசன்ட்லி நீட்டாக தெரியக்கூடிய ஒரு வெஹிக்கிள் இது. நம்ம இந்த மாதிரி சிட்டியில் நல்ல டிராஃபிக்கான டைமில் வந்து லெஃப்ட் சைடு ஜட்மெண்ட் பற்றி நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த பாயிண்டில் வந்து இந்த பைக்கர்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு நமக்கு லெஃப்ட் சைடு ஜட்மெண்ட் தெரிகிறது ஒரு நல்ல விஷயம். இந்த காரில் அது வந்து டீசன்ட்லி நீட்டாக தெரியுதுன்னு நம்ம சொல்லலாம். கூட வந்து இதில் பார்த்தோம்னா நம்ம இன்ட்ரோலே சொல்லியிருந்தோம், அந்த ரியர் டிரைவ் அசிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீச்சர் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபீச்சர் கூட ஒரு பார்ட் என்ன பார்த்தோம்னா பிளைண்ட் ஸ்பாட் டிடெக்ஷன், அந்த லேன் சேஞ்ச் அசிஸ்ட் வந்து அதில் நம்ம முதல்ல பேசணும். அதில் ஆக்சுவலி இந்த பிளைண்ட் ஸ்பாட்டை பொறுத்தது தான் மெயினான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து இந்த கார்ஸோட பில்லர்ஸ் ஆகட்டும், ஏ பில்லர்ஸ் ஆகட்டும், இல்லை பி பில்லர்ஸ் கூட ரியரில் விண்ட்ஷீல்டு வந்து சின்னதாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய ரீசனால் நமக்கு பிளைண்ட் ஸ்பாட்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். இந்த பிளைண்ட் ஸ்பாட்ஸை வந்து நோட்டிஃபை பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த லெஃப்ட் சைடு ஓஆர்விஎம்மில் வந்து ஒரு ஆம்பர் கலரில் வந்து வெஹிக்கிள் நமக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு உள்ளதை வந்து அந்த சென்சார் மூலமாக நமக்கு சொல்லுது. அது வந்து ஒரு நல்ல விஷயம். நம்ம மிரரை எவ்ரி டைம் பார்க்கும்போது நம்ம மிரரில் தெரியாத ஒரு ஆப்ஜெக்ட் வந்து அந்த சென்சாரோட ரேஞ்சில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு இண்டிகேஷன் வருது, நமக்கு இன்னும் நம்ம அலர்ட் ஆகுறதுக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த பிளைண்ட் ஸ்பாட்டில் மாட்டுறது, நம்ம வெஹிக்கிளில் வந்து சென்சார்ஸ் இருக்குது, நம்ம வந்து சேஃபாக தான் ஓட்டுறோம், மிரரை பார்த்து தான் ஓட்டுறோம்னு நினச்சா கூட அதிலிருந்தும் கிரியேட் ஆகிற பிளைண்ட் ஸ்பாட்ஸ் தான். அதை வந்து இவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அந்த ஒரு இண்டிகேஷன் வச்சுருக்க ஒரு நல்ல. இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா ஈவிஸ் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறவங்க ஆகட்டும், இல்லை ஈவிஸ் யூஸ் பண்ணுறவங்க ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ பைக்கர்ஸ் ஆகட்டும், இல்லை ஆட்டோ, இந்த மாதிரி ஓப்பனாக ட்ரைவ் பண்ணுறவங்க நம்ம கார் கிட்ட போனால் கூட அவங்க ஏன் நம்ம காரை பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணலை, அவங்க நீங்கள்லன்னு ஒரு ஃபீல் இருக்குது. ரீசன் பார்த்தோன்னா இந்த காரில் வந்து என்ஜின் நாய்ஸ்னு உள்ளதே இல்லாதது தான். நம்ம அவங்க க்ளோஸாக போய் நிற்கும்போது அவங்களுக்கு ஒரு நாய்ஸே கேட்கல, ஒரு நார்மலான ஒரு கார் வந்து நிற்கிறது மாதிரி. அதனால நம்ம ஈவிஸ் ஓட்டுறவங்க கவனிக்க வேண்டிய ஒரு மெயின் விஷயம் என்னென்னா, நம்ம வெஹிக்கிள் நாய்ஸ் இல்லாததுனால மற்ற பீப்புள் அலர்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக நம்ம ஹார்ன்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. ஆக்சுவலி இதில் 3 டிரைவ் மோட்ஸ் இருக்குது. பார்த்தோன்னா ஈக்கோவில் இப்போ நான் இருக்கிறேன், ஈக்கோக்கு அப்புறம் நார்மல், அதுக்கப்புறம் ஸ்போர்ட். நம்ம இப்போ வந்து சிட்டிக்குள்ளே ஓட்டுறது, நமக்கு பெரிய பவர் வேணாம், ரேஞ்சை வந்து நம்ம கொஞ்சம் காஷியஸாக கீப் பண்ணி ஓட்டலாம்னா ஈக்கோவில் இருக்கலாம். ஈக்கோ டிரைவ்லையும் பவர் கம்மியான ஒரு ஃபீல் எல்லாம் கண்டிப்பாக இல்லை. ரீசன் அந்த டிசி மோட்டரோட டார்க் தான். இப்போ கொஞ்சம் பிட்ரு பேட்டரான ரோட்டில் இருக்கிறோம். ஆக்சுவலி பிட்ரு பேட்டரான ரோட் கண்டிஷனில் பார்த்தோன்னா வெஹிக்கிளோட சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்டிஃப்னு சொல்லி நமக்கு தெரியுது. ரீசன் பார்த்தோன்னா ஆஸ்டர் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டிஃபான ஒரு சஸ்பென்ஷன், நம்ம ஸ்டியரிங் ஃபீட்பேக்கு அந்த சஸ்பென்ஷன் வந்து நல்லா எனேபிள் பண்ணிச்சு. கூட இந்த காரில் வந்து பேட்டரியோட வெயிட் அடிஷ்னலாக இருக்கிறதுனால காரை வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வைக்கணும், சஸ்பென்ஷனை கொஞ்சம் ஓவர் குஷனியாக வச்சோன்னா அதில் கொஞ்சம் ஃப்ளோட் தெரியும்னு சொல்லி கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய ஹைலைட்டே வந்து அந்த ஸ்டிஃப்னஸ் எங்கேயுமே கஸ்டமரோட, அந்த டிரைவரோட இல்லை பேசஞ்சரோட அந்த கம்ஃபர்ட்டை எங்கேயுமே அது நெகட்டிவாக இம்பேக்ட் பண்ணவே இல்லை. அது ஒரு நல்ல விஷயம். கூட பார்த்தோன்னா ஸ்டியரிங் வந்து இந்த ஸ்பீட்ஸில் வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது, ஈஸியாக ஓட்ட முடியும். நம்ம ஆட்டோமேட்டிக் தான், எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பொறுத்தவரையில் ஆட்டோமேட்டிக், இடது காலுக்கு வேலையில் ஈஸியாக நம்ம ட்ரைவ் பண்ண முடியுது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த காரில் பார்த்தோன்னா 360 டிகிரி கேமராவில் வந்து நம்ம லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்ட உடனே இந்த லெஃப்ட் சைடில் உள்ள இந்த கேமரா தெரிகிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட், லெஃப்ட் சைடோட விசிபிலிட்டி நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயனால கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இந்த இது தெரிகிறது நம்மளை வந்து டிராஃபிக்கில் ஒரு நல்ல எய்டாக நமக்கு இருக்கும். கூட நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ரைட்டு போகிறோம்னா இந்த ரைட் சைடு நமக்கு தெரியுது, நம்மளோட வீலுக்கு பக்கம் உள்ள அந்த கேமரா, இந்த சைடு நிற்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நமக்கு தெரிகிறது நல்ல விஷயம். அதே மாதிரி தான் அந்த ரைட் சைடில் இந்த பிளைண்ட் ஸ்பாட்டுக்கான அந்த சிம்பிள் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இப்போ நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்க்கணுன்னா இதை பார்க்கலாம், ஃப்ரண்டில் நிற்கக்கூடிய வெஹிக்கிளோட டிஸ்டன்ஸ் பார்க்கணும் இதை பார்க்கலாம், லெஃப்ட் சைடு பார்க்கணும் லெஃப்ட், ரைட் சைடு பார்க்கணும் ரைட் பார்க்கலாம்.
இது வந்து ஒரு நல்ல விஷயம். பிரேக்ஸை பற்றி பார்த்தோன்னா ஆல்ரெடி இது வந்து அந்த கைனடிக் எனர்ஜி ரெக்கவரி சிஸ்டம்லேயே இருக்கிறதுனால பிரேக் வந்து நம்ம ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுத்த உடனே வந்து பிரேக் இப்போ அப்ளை ஆகுது. இப்போ லிட்ரலி நான் பிரேக்கில் காலை வைக்கலாம், ஆனால் வண்டி வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் லெவலுக்கு வந்தாச்சு. அதையும் தாண்டி வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பீட்ஸில் பிரேக் பண்ணும்போது பிரேக்கில் வந்து ஒரு ப்ராமிசிங்கான ஒரு பிரேக் இருக்குது. உட்டனான ஒரு எஃபெக்ட், உட்டன் எஃபெக்ட்னு சொல்லக்கூடியது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு முன்னாடி காலத்தில் நம்ம ஓட்டும்போது எப்படி இருக்குன்னா பிரேக்ஸில் பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இல்லாத ஒரு ஃபீல் இருக்கும். இது வந்து நல்ல ப்ராமிசிங்கான பிரேக் இருக்குது. ஹைவேஸில் நம்ம டிரைவபிலிட்டி செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு ஹைவேக்குள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலி இப்போ வந்து நம்மளோட டிரைவ் மோடை வந்து நம்ம வந்து நார்மல் மோடுக்கு மாற்றலாம். நார்மல் மோடுக்கு ஈக்குவலன்ட் மாற்றின உடனே ஒரு புஷ் வந்தாச்சு. ஆக்சுவலி இதோட நெக்ஸ்ட் வந்து ஸ்போர்ட், அதை நம்ம ரெண்டாவது செக் பண்ணலாம். ஹைவேஸில் ஒரு ஈவிஸ் ஓட்டுறது ஒரு ப்ரீஸ்ன்னு நம்ம சொல்ல முடியும். எந்த நாய்ஸுமே இல்லை, என்ஜின் நாய்ஸ் எதுவும் உள்ளே வரல. ஏன்னா என்ஜின் இல்லாத ஒரு விஷயம். NVH ஆஸ் அ பேக்கேஜ் சூப்பராக இருக்குது. ஸ்டியரிங் நம்ம அங்கே பார்க்கும்போது வந்து ரொம்ப லைட்டாக இருந்த ஒரு ஃபீல் இருந்து இங்கே வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீட்ஸை வந்து பில்டு பண்ணோன்னா வந்து அது வந்து ஹெவினஸை ஃபீல் பண்ணியாச்சு. ஒரு ஹைவே க்ரூசிங்கில் வந்து நம்மளோட ஃப்யூச்சர் டைம் வந்து டிரைவர்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்டில் இருக்குன்னு ஒரு பாயிண்ட்லேயே வந்து ஈவிஸை நம்ம சொல்லலாம். என்னென்னா அந்த டார்க்கோட ஃப்ளோ, நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த பீரியட்லேயே 115 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்திருக்கிறேன், 115 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்திருக்கேன். அது தெரியவே இல்லை, அந்த ஸ்பீடு உள்ளே தெரியவே இல்லை. ஸ்பீட் மாஸ்கிங் வந்து பயங்கரமாக இருக்குது. கூட நம்ம இப்போ வந்து கொஞ்சம் ப்ரெடிக்ஷன் நம்ம யூஸ் பண்ணோம். ஃப்ரண்டில் போகிற வெஹிக்கிள் வந்து ஸ்லோ ஆகுது, நமக்கு லேன் சேஞ்ச் பண்ணணும், நம்ம அங்கே வச்சே கட் பண்ணணும்னா ஆக்சிலரேட்டர் இருந்து கால் எடுத்தோம்னா அந்த தேர்ட் லெவல் ரீஜென்ரேஷன் இருக்கிறதுனால நம்ம பிரேக் பெடல் பண்ண வேண்டிய தேவையில்லை. அந்த டைமில் வந்து அதுவாக பிரேக் பண்ணி கண்டிப்பாக நமக்கு அந்த சார்ஜை வந்து கொடுக்கும். இந்த பிரிட்ஜில் பார்த்தோன்னா கொஞ்சம் அந்த ஒரு ஜாயின்ஸ் எல்லாமே இருக்கிற இடம், அதில் எல்லாம் அந்த அண்டுலேஷன்ஸ் எதுவுமே நமக்கு உள்ளே கேட்கல. ஆனால் நாய்ஸ் இருக்குது, சஸ்பென்ஷனோட நாய்ஸ் கேட்டால் கூட அந்த அண்டுலேஷன்ஸ் எதுவுமே உள்ளே இல்லாதது ஒரு நல்ல விஷயம். இந்த ஈவிஸில் எனக்கு பிடிச்ச விஷயமே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஓட்டுறது தான். ஏன்னா ஐசி என்ஜின் கார்ஸ்லையாச்சும் நம்ம கட் பண்ணும்போது அந்த குவிக்கான ஒரு பவர் இல்லாமல் சில டைம் நம்ம லேக் இருக்குமான்னு ஒரு ஃபீல் இருக்கும். இதில் வந்து அந்த லேக் ஒரு முறை கூட நமக்கு தெரியாது, ஒரு நல்ல விஷயம். நீங்கள் ஒரு 100ல் அப்படியே க்ரூஸ் பண்ணி போகிறதுக்கு இந்த ஈவிஸ் வந்து சூப்பராக இருக்கும். எந்த நாய்ஸே இல்லாமல் ஒரு ஃப்ரீயான ஒரு டிரைவிங்கை கொடுக்கும். ஆனால் ஈவிஸை பொறுத்தவரை ஹைவேஸில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் பார்த்தோம்னா ரேஞ்ச் வந்து சிட்டிஸில் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் வரைக்கும் கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கான டெக்னாலஜி ஃபியூச்சரில் வரும்போது கண்டிப்பாக ஹைவேஸ்லேயே நம்மளால் எஃபர்ட்லெஸ்ஸாக க்ரூஸ் பண்ண முடியும். நம்ம ஸ்போர்ட் மோட் போடலாம். ஸ்போர்ட் மோடுக்கு அந்த டாகிள் பண்ண உடனே ஒரு குவிக்கான ஒரு புஷ் நமக்கு கிடைச்சாச்சு. ரேஞ்ச் வந்து கம்மியாக காட்டுது முதல்ல இருந்ததை விடைக்கும். அதோட பாயிண்ட் என்னென்னா ஸ்போர்ட் மோடில் நம்ம போடும்போது கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டார்க் அண்ட் பவர் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக பேட்ரி நல்ல எனர்ஜியை வந்து கன்சியூம் பண்ணும். ஆல்ரெடி நார்மல் மோடே வந்து ஒரு நார்மல் ஐசி என்ஜின் கார்ஸ் நம்ம ஓட்டுறதுனால இதோட நார்மல் மோடே ஒரு ஸ்போர்ட் மோட் மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சுது. கூட இந்த மாதிரி ஆக்சிலரேஷனில் பார்த்தீங்கன்னா அப்படி குவிக்காக வந்து நம்ம ஒரு ஃப்ளோவில் கட் ஆகுறது மாதிரி வருது. ஹைவேஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம ஓட்டணும், நம்ம ரேஞ்சை பற்றி கவலைப்படலை, ஒரு ஃப்ளோவில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஓட்டணும்னா கண்டிப்பாக வந்து ஸ்போர்ட் மோட் ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஸ்போர்ட் மோடில் ஓட்டும்போது கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே இதோட பிரேக் தான். ஏன்னா நம்ம நார்மல் ஐசி என்ஜின் கார்ஸ் அளவுக்கு பிரேக்ஸ் இருக்காது முன்னாடி காலத்தில். ஆனால் இந்த கார் நல்லா இருக்குது சிட்டியில் நான் ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தேன். ஆனால் என்ன விஷயம்னா ஹை ஸ்பீட் பிரேக்கிங்கில் ரொம்ப கால்குலேட்டிவாக நம்ம பிரேக் பண்ணணும். நோஸ் டைவ் இப்போ கூட அந்த பிரேக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நோஸ் டைவ் எவிடெண்ட்டாக தெரியும். அந்த பிரேக் மட்டும்தான் இதோட ஒரு பெரிய நெகட்டிவ். அது இந்த ஈவிஸோட ஒரு கான்செப்டுன்னே நம்ம வைக்கலாம். யூஸ்வலான ஒரு ஐசி என்ஜின் கார்ஸ் அளவுக்கு ஒரு ஆக்குரேசியான ஒரு பிரேக் இல்லாதது ஒரு குறை. மற்றபடி ஒரு ஃபன் டு டிரைவில் கட் பண்ணி ஓட்டுறதுலலாம் எந்த குறையுமே இல்லை. ஸ்போர்ட் மோட் வந்து இன்னும் ஒரு ஈவியோட என்ஜாய் பண்ணி ஓட்டுறதுக்கு சூப்பராக. இன்ட்ரோலே நம்ம சொன்னது மாதிரி ஈவிஸோட கரண்ட் சிச்சுவேஷனில் நம்ம யோசிக்கும் போதே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் வந்து அதோட ரேஞ்சு தான். இந்த பர்டிகுலர் ZS EVக்கு பார்த்தோன்னா MG 461 கிலோமீட்டர் வந்து அவங்களோட டெஸ்ட் கண்டிஷனில் ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பார்த்தோன்னா ரியல் ரோடில் வந்து நம்ம வந்து பீப்புள்கிட்ட கேட்டது ப்ளஸ் வந்து நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வைஸ் பார்த்தோன்னா ஒரு 350 கிலோமீட்டர்ஸ் வந்து ரியல் வேர்ல்டு கண்டிஷனில் வந்து ரேஞ்ச் கிடைக்குது. ஏன்னா ரியல் வேர்ல்டு கண்டிஷன் கண்டிப்பாக டெஸ்டிங்கோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால எல்லாம் மிக்சடான ரோட்ஸில் பார்க்கும்போது 350 கிலோமீட்டர்ஸ் கேரண்டியாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்மளோட பாயிண்டில் நம்ம ஒஸ்ட்டு கேஸில் 300 கிலோமீட்டர்ஸ்னே வைக்கலாம். 300 கிலோமீட்டர்ஸில் ஏசியில் ஹைவேஸ் எல்லாம் சேர்த்து நம்ம பார்த்தோம்னா 300 கிலோமீட்டர்ஸ் வைக்கலாம். இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் ஈவிஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளமே ஹைவே டிரைவர்ஸ், அதாவது லாங் ரேஞ்ச் போகிறவங்க
ரேஞ்ச் பேனிக்காக இருக்கிறது ஒரு பாயிண்ட். அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ளஸ் நல்ல டெக்னாலஜி வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸில் வரும்போது பெட்டரான ரேஞ்சுக்கான ஒரு பாசிபிலிட்டி, ஃபாஸ்டர் டிசி சார்ஜிங் ஆப்ஷன்ஸ் வரும்போது இந்த பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். இந்த ZS EVயோட அப்டேட்டட் வெர்ஷனை நம்ம ட்ரைவ் பண்ணிட்டோம். ஆக்சுவலி நம்மளோட பாட்காஸ்ட்டில் ஆகட்டும் இல்லை நம்மளோட பாயிண்ட்ஸில் நம்ம நிறைய தடவை சொல்லியிருப்போம் ஈவிஸோட ரெவல்யூஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, ஈவி கொஞ்சம் ஃபாரில் தான் இருக்குன்னு. ஆனால் இப்போ கூட பார்த்தோன்னா ஈவிஸ் வந்து நமக்கு லிமிட்டடான நம்பர்ஸில் நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. இந்த ஈவிஸ் வாங்குறவங்க கண்டிப்பாக ஃப்ரண்ட் ரன்னர்ஸ் நம்ம சொல்கிறோம். இந்த டெக்னாலஜிக்கல் அடாப்டேஷன் வரும்போது தான் எல்லாருக்குமான ஒரு ஈவிஸ் வரும். இந்த பாயிண்டில் இந்த ஈவி யாருக்கு சூட்டபிள்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு 30 லட்சம் ரூபாய் அஃபோர்ட் பண்ண முடியும். வீட்டில் வந்து நார்மல் ஏசி சார்ஜிங் இல்லாமல் ஒரு சோலார் பேனலை வச்சு அவங்க சார்ஜிங் எடுக்கிறாங்கன்னா, என்விரான்மெண்டல் காஷியஸ் அவங்க இருக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக என்விரான்மெண்ட்டை வந்து நம்ம வந்து பொல்யூட் பண்ணாத வகையில் ஒரு ஈவிஸை வந்து நம்மளால் ட்ரைவ் பண்ண முடியும். லாங் ரேஞ்ச் க்ரூயிஸுக்காக கண்டிப்பாக நம்ம இந்த ஈவி வாங்குற அர்த்தம் இல்லை. ஆனால் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நல்ல டெக் லேடன் கார் ப்ளஸ் வந்து நல்ல ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டி இருக்கக்கூடிய கார் வாங்கணும்னா கண்டிப்பாக இந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் கூட நீங்கள் இந்த ZS EV வந்து கண்டிப்பாக வாங்க. நம்ம இந்த ZS EV வந்து எக்ஸ்க்ளூசிவாக ட்ரைவ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் MotoWagon சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நம்மளோட பாட்காஸ்ட் ஆகட்டும், நம்மளோட நிறைய எபிசோட்ஸ், நிறைய சீரிஸ் நம்ம பண்ணியிருக்கோம், எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Until then, bye bye from MotoWagon. Drive responsibly.